ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் வாங்க. இன்றைக்கி வாழைப்பூ உருண்டை குழம்பு தான் வச்சுருக்கேன். அருமையான டேஸ்ட்டில் இருக்குங்க. பாருங்கள் இப்படி இருக்குன்னு. குழந்தைங்களாம் வாழைப்பூ சாப்பிட மாட்டாங்க இல்லையா, கசக்கும் துவக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த மாதிரி வச்சு கொடுத்துட்டோம்னா நம்மளுக்கு பசங்களுக்கு தெரியாது, குழந்தைங்களுக்கெல்லாம் வாழைப்பூவில் இருக்கிறது தெரியாது. அதனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு. வாழைப்பூ உருண்டை குழம்பு தாங்க வைக்க போகிறேன். பாருங்கள், இது நான் ஒரு 200 கிராம் கடலைப்பருப்பை ஊற வச்சு வச்சுருக்கேன். இது இருக்கட்டும். வாழைப்பூல இந்த மாதிரி மடலூருக்குள்ளேயே இதை மட்டும் எடுத்துட்டு நம்ம கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மடலை மட்டும் எடுத்துருங்க. இந்த மாதிரி கொஞ்சம் குட்டியாக கட் பண்ணிக்கிட்டு 2-3 கட் பண்ணிக்கிட்டிங்கன்னா அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நல்லா நான் கட் பண்ணியிருக்கேன். பருப்பை அரைச்சிக்கலாம். தண்ணி இல்லாமல் கொஞ்சம் குறப்பாக வடைக்கு அரைக்கிற மாதிரி அரைச்சிக்கலாம். நான் கூடவே 2 பச்சை மிளகாய், ஒரு 1/2 துண்டு இஞ்சியும் இதிலையே அரைச்சிக்க போகிறேன். ஏன்னா குழந்தைங்களாம் சாப்பிட்டாங்கன்னா மிளகாய் தெரியாமல் கடிபட்டுடும். அதனால் நான் இது கூடயே அரைச்சிட்டு வந்துடுறேன். இந்த மாதிரி குறப்பாக அரைச்சிக்கலாம். வாழைப்பூயும் இது மாதிரி குறப்பாக அரைச்சிக்கலாம். அரைச்சாச்சு. தட்டி வச்ச பூண்டு, ஒரு 1/2 ஸ்பூன் சோம்பு, கருவேப்பிலை, சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் சேர்த்துக்கலாம். நம்ம வடைக்கு சேர்க்குற மாதிரி தாங்க எல்லாம் சேர்த்துக்கணும். உப்பு சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்துக்கலாம். நல்லா கலந்தாச்சு. இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா எண்ணெயில் லைட்டாக, ரொம்ப செகக்க விடாமல் லைட்டாக இருந்தால் போதும். குழம்புல போடும்போது கரையாமல் இருந்தால் போதும். அதுக்கு தான் லைட்டாக பொரிச்சிக்கிறேன். போட்ட உடனே கிளறி விட்டுறாதீங்க, நம்மளுக்கு உடஞ்சிடும். லைட்டாக வெந்தோடனே இப்படி திருப்பி விடுங்க. பாருங்க, இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ரொம்ப செவப்பாக வதக்கி செய்கிற மாதிரி செய்ய வேண்டாம். லைட்டாக மேலே கலர் வந்தோன்னே எடுத்துக்கலாம். அப்போ தான் நம்ம குழம்புல போடும்போது குழம்ப இழுத்துக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதனால் இந்த மாதிரி இருக்கும்போதே எடுத்துக்கலாம். உங்களுக்கு நிறைய மாவு இருக்குன்னு தெரிஞ்சால் கொஞ்சம் வடையாகவும் செஞ்சுக்கலாங்க. சாயந்தரம் ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் செஞ்சுக்கலாம். நம்ம குழம்பு தாளிச்சிக்கலாம். வெந்தயம், கடுகு வந்து நல்லா பொரிஞ்சிருச்சு. சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது கூடவே பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டும் வெங்காயமும் நல்லா வதங்கிருச்சு. தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியும் கருவேப்பிலையும் சேர்த்துருக்கேன். தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. நம்ம இப்போ புளி சேர்த்துக்கலாம். உங்கள் புளிப்புக்கு தகுந்த மாதிரி புளி எடுத்துக்கோங்க. நான் வீட்டில் உள்ள சாம்பார் தூள் தாங்க போட்டிருக்கேன்.
குழம்புக்கு தேவையான அளவு கல் உப்பு போட்டுக்கலாம். நல்லா மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம சுட்டு வச்சிருக்க உருண்டையே இது கூட சேர்த்துக்கலாம். குழம்பு கொஞ்சம் தண்ணியாகவே வச்சுக்கோங்க, ஏன்னா நம்மளுக்கு இந்த உருண்டை குழம்ப உறிஞ்சிக்கும். அதேமாரி உப்பும் பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ உருண்டையிலையும் உப்பு சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் குழம்புல உப்பு சேர்த்துக்கோங்க, பார்த்துக்கோங்க. நான் கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துக்கிறேன். தேங்காயும் சோம்பும் வச்சு அரைச்சி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு இது தேங்காய் வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. அப்படியேவும் செஞ்சிடலாம். இதுவும் நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அவ்வளோதாங்க, நல்லா கொதிச்சிருச்சு உருண்டை குழம்பு. நம்மளுக்கு குழம்பும் திக்காயிடுச்சு. இருக்க இன்னும் திக்காகும். அதனால் நான் ஆஃப் பண்ணிக்கிறேன். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். வாழைப்பூ உருண்டை குழம்பு சாதத்துக்கெலாம் செமையாக இருக்கும். சாதம், இட்லி, தோசைக்கெலாம் நல்லா இருக்குங்க. நீங்களும் இதே அளவுகளோடு செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.